எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். இப்போ மார்ச் மாதம் ஆரம்பிக்க போகுது. ஆனால் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குது காலை நேரத்தில். அதுக்கப்புறம் பகல் நேரத்தில் வெயில் வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நிறைய இந்த வைரல் தொற்றுக்கள், இதனால் இருமல் தொந்தரவுகள் நிறைய பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு 10 நாள் 15 நாள் இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வீட்டு வைத்திய முறைகளில் என்னென்ன கொடுத்து நம்ம இந்த இருமலை குறைக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் மட்டுமே பார்க்க போகிறோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒருவேளை இருமலோட காய்ச்சல் இருக்கு, இருமலோட வெளியே சளி வருது, சளியோட கலர் மஞ்சள் கலரு, பச்சை கலரு அப்படின்னு ஒரு கலரா இருக்கு, ரொம்ப திக்கா சளி வெளியே வருது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இருமல் கூட வேறு தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கட்டாயம் நீங்கள் டாக்டர் தான் பார்த்தாகணும். பட் சாதாரணமாக அப்படியே தொண்டையில் மட்டும் ஒரு இரிட்டேஷனோட வெறும் இருமல் மட்டுமே இருக்கிறவங்களுக்கு தான் இனிமேல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பொருந்தும். ஏன்னா இந்த இருமல் மெயினாக அலர்ஜினால வெளியே இருக்கக்கூடிய ஒரு கோல்டுனால, அந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு பனிப்பொழிவுனால வரக்கூடிய ஒரு அலர்ஜி தொந்தரவாக இருக்கலாம். இல்லைன்னா முன்னாடி ஒரு சின்ன சளி பிடிச்சிருக்கலாம், ஒரு வைரஸ்னால ஒரு சளி தொந்தரவு இருமல் வந்திருக்கலாம். அந்த இருமல் சளியெல்லாம் சரியாக போயிருக்கும், இருமல் மட்டும் குறையாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டு வைத்திய முறை என்னவாக இருக்குன்னா, கண்டிப்பாக சுடுதண்ணீரில் நம்ம 2 ஸ்பூன் தேன் விட்டு எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா அது ஒரு விதமான சூப்பரான டீ, ஒரு ஹெர்பல் டீ மாதிரி தானே. ஸோ இதை காலையிலையும் நைட்டும் குடிச்சு பார்க்கலாம். இருமல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ரெண்டாவது, அன்னாசி பழம் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க. பட் அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமிலைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், இந்த புரோமிலைன் நிறைய இருமல் குறைக்கக்கூடிய காஃப் சிரப்பில் யூஸ் பண்ணப்படுது. ஸோ இது அன்னாசியில் இயற்கையாகவே இருக்குது. ஒரு துண்டு அன்னாசி அப்படிங்கிறது ஒருவேளை நம்ம இருமல் குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்குது. எப்போ அன்னாசி பழம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த அமாக்சிசிலின் போன்ற மாத்திரைகள் இருக்குது, இந்த ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகள் ஏதாவது வேறு எதுக்காவது சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ நீங்கள் அன்னாசி பழம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். மூணாவது, நம்ம ஆவி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணீர் ஆவி பிடிக்கிறதுங்க பண்ணலாம். இந்த ஆவி பிடிக்கிறத பண்ணும்போது ரொம்ப டீப்பாக உள்ளே இழுக்காதீங்க, சாதாரணமாக உள்ளே இழுங்க. அதே சமயம் பெப்பர்மெண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ஒரு 4 சொட்டு அந்த ஆயில் அந்த சுடுதண்ணீரில் நம்ம ஆவி பிடிக்க போகிற தண்ணீரில் விட்டுட்டு அப்புறம் நம்ம லைட்டாக மூச்சு இழுத்து விட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இருமல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப டீப்பாக மூச்சை உள்ளே இழுக்கிறது அப்படிங்கிறது செய்யவே செய்யாதீங்க. அது எந்த வகையிலையும் கேட்காது. அந்த நீராவி அப்படிங்கிறது உங்கள் தொண்டை வரைக்கும் போனாலே போதும், நுரையீரலுக்குள்ள போகணுங்கிற அவசியமே கிடையாது இருமல் குறையிறதுக்கு. 4வது ரெமெடி, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற தைம் அப்படிங்கிற இந்த செடி. இந்த தைம் செடியை நம்ம இலைகள் எடுத்து அதை சுடுதண்ணீரில், அதுவுமே பாயிலிங் வாட்டரில் 2 டீஸ்பூன் இந்த இலைகளை போட்டு சுட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு குடிச்சோம்னாலும் இது இருமல் குறையறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ தைம் செடிகள் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். 5வது சாதாரண விஷயம், வாய் கொப்பளிக்கிறது அப்படிங்கிறது. ஒரு 1/2 டீஸ்பூன் அல்லது 1/4 டீஸ்பூன் உப்பு நம்ம இதமான சுடுதண்ணீரில் கலக்கிட்டு அதை நம்ம வாய் கொப்பளிச்சோம், நல்லா கார்கிள் பண்ணணும், அதுதான் இங்கே முக்கியம். ஒரு 30 செகண்டாவது வாயில் வச்சு கார்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை துப்பணும். இந்த மாதிரி காலை மதியம் இரவு 3 வேளையுமே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அந்த இருமல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 6வது, இஞ்சி டீ. இஞ்சிங்கிறது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஆனால் நம்மளோட குடல் பகுதியோட ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே இஞ்சி எவ்வளோ நல்லதுன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இவ்வளோதான், இவ்வளோண்டு இஞ்சி, ஒருத்தருக்கு இவ்வளோ இஞ்சி தான் கரெக்டான அளவு. இந்த கைகளோட முதல் க்ரீஸ் எவ்வளோ லெவலுக்கு இருக்கோ அவ்வளோதான் இஞ்சி துண்டோட சைஸ் இருக்கணும். அதை நம்ம தண்ணியில் கொதிக்க வைக்கிற தண்ணீரில் அந்த இஞ்சி துண்டை போட்டு ஃபில்டர் பண்ணி அதை சாதாரண ஒரு இஞ்சி டீயாக, வெறும் இஞ்சி மட்டுமே சேர்க்கப்பட்ட அந்த தண்ணீரை நம்ம பருகணும் அப்படின்னா கண்டிப்பாக இருமலுக்கு ஓரளவு ஹெல்ப் பண்ணும். ஆனால் இந்த அளவுகளுக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா ஒரு நெஞ்சு எரிச்சல், ரிஃப்ளெக்ஸு, நெஞ்சு எதிர்கழிப்பு போன்ற பிரச்சனைகள், வயிறு எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இஞ்சி ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ராப்பர்ட்டி உள்ள ஒரு மருந்துன்னு சொல்லலாம். 7வது, மஞ்சளும் மிளகும். அதாவது தங்கப்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நைட்டில் இந்த பால் சுட வச்சு அந்த பாலில் ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான அளவு தான், மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு பெப்பரும் மிளகுத்தூளும் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அந்த மஞ்சள் பால் குடிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம இருமல் குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் இதுக்கு ஹெல்ப் பண்ணுது. 7வது, ஏதாவது சாப்பிட்டு தான் நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறத விட சில விஷயங்களை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அது இருமலை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நெஞ்சு ரிஃப்ளெக்ஸ், ஜிஆர்டி சொல்லக்கூடிய ரிஃப்ளெக்ஸ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிற உணவுகள் அந்த இருமலை குறைக்க விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கும். காஃபி,
மது குடிக்கிறது, சாக்லேட்டு, கடையில் நம்ம வாங்கி குடிக்கக்கூடிய இந்த பானங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், சோடாஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் அசிடிக் பழங்கள், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற விஷயங்கள் சில பேருக்கு வந்து நெஞ்சு எதிர்ப்பு ஏற்படுத்தலாம். அவங்களாம் வந்து இதை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். புதினா, தக்காளி, காரம் அதிகமான உணவுகள், கொழுப்புகள் அதிகமான உணவுகள், இது எல்லாமே வந்து நம்ம இருமலை குறைக்க விடாம திருப்பி திருப்பி இரிட்டேஷன் பண்ணி இருமல் வர வச்சுக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன இந்த உணவுகள்லாம் ஃபர்ஸ்ட் குறைச்சி பாருங்க. அதுலேயே இருமல் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசியா சுடுதண்ணீர் அப்படிங்கிறது ரெகுலரா குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. சுடுதண்ணீர் குடிக்கிறனா கூட தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த 8 to 10 டம்ளர் தண்ணி, அல்லது உங்க வயதுக்கு ஏற்றாப்புல அந்த தண்ணீர் அளவுகள் மாறுபடும். பட் எவ்வளோ தண்ணீர் தேவையோ அவ்வளோ தண்ணீர் கண்டிப்பாக மறக்காம குடிக்கணும். இந்த தண்ணீருக்கு அடிக்கடி குடிக்கிறது அப்படிங்கிறதே நம்ம இருமலை குறைச்சிடும். மற்றபடி இப்போ நான் சொன்ன ஹோம் ரெமடிஸ்லாம் வந்து ஒன்லி ஃபார் நார்மல் இருமல், அதாவது திடீர்னு வந்த இருமல், ஆனால் ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய இந்த நாட்பட்ட இருமல், சிஓபிடின்னு சொல்லக்கூடிய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்குலாம் வரக்கூடிய அந்த இருமல், தொற்று கிருமிகளால் வரக்கூடிய இருமல், இதுக்கெலாம் வந்து நம்ம இதை ஃபஸ்ட்லலாம் ட்ரை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து டாக்டரை தான் நாடணும். என்ன பிரச்சனைங்கிறத கண்டறிஞ்சு சரி பண்ணதுக்கப்புறம் விடாமல் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கக்கூடிய இருமலை குறைக்கிறதுக்கு வேணால் இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.